Hey guys, welcome back. Urbanலேருந்து ரீசெண்டாக இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு சில OWS இயர்ஃபோன்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து வைப் லூப் மாடல். இன்ட்ரோடக்டிவ் ப்ரைஸை வந்து 1,999 லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெகுலராக வந்து 2,499 செல் பண்ண போகிறாங்க. அண்ட் நம்ம கிட்ட இருக்கிறது இந்த பெய்ஜ் கலர் இல்லாமல் வந்து அடிஷ்னலாக ஒரு பிளாக் கலருமே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெட்ஃபோன்ஸோட அன்பாக்சிங் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, வர்த்தாக இருக்கா இல்லையா, எல்லாமே வந்து நீ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் இயர்பட்ஸ் அப்படின்றது வந்து ரெகுலர் TWS மாதிரி வந்து நம்ம கம்ப்ளீட் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணாது. ஸோ இது நம்ம காதில் வியர் பண்ணியிருக்கப்போ நம்ம ஒரு பாட்டு கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா சைட் பை சைடு வந்து நம்ம சரௌண்டிங்ஸில் என்ன நடக்குது அப்படின்றது வந்து அந்த அவேர்னஸ்மே வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணும். ஸோ ரெகுலராக பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் இது. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் நாய்ஸ் OWS கவர் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு சிமிலரான ப்ராடக்ட் இது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு குட்டி அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன். அண்ட் இதுதான் வந்து அர்பனோட வைப் லூப். பேக்கிங் எல்லாமே வந்து செம்ம ப்ரீமியமாக இருக்குது. ஒரு புது பிராண்ட் கிட்ட இருந்து நம்ம பார்க்குற மாதிரியே தெரியல. ஃப்ரண்ட் சைடில் இயர்பட்ஸ் அண்ட் கேஸோட டிசைன் பார்க்க முடியுது. ஸோ பாட்டமில் வந்து வைப் லூப் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் இயர் வயர்லெஸ் TWS ஸ்பெஷல் 3D சவுண்ட் அவுட்புட் இருக்கதா சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்றத வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் பேக் சைடு வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ்மே வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. MRP வந்து 8,999 போட்டிருக்காங்க. 1 இயர் வாரண்டியோட வருது. ஸோ பாக்ஸ் வந்து கீழே இந்த மேலே புஷ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ள வந்து அர்பன் அண்ட் வைப் லூப் அப்படின்ற ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உள்ள கேஸ் இருக்குது. நாய்ஸ்லேயே வந்து கேஸ் கொஞ்சம் பெருசாக தான் பார்த்துருந்தோம். ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து நமக்கு சார்ஜிங் இண்டிகேஷன்லாம் இருக்குது. கேஸோட சார்ஜிங் எவ்வளோ இருக்குன்றது பார்த்துக்கலாம். அண்ட் இங்கே வந்து LED இண்டிகேஷன் இருக்குது. இது பொறுமையாக வரலாம். Type A to Type C சார்ஜிங் கேபிள் இருக்குது. அண்ட் ஒரு குட்டி பெட்டி. இதுக்குள்ளே வந்து யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு இருக்குது. பர்ச்சேஸ் பண்ண 7 டேஸில் ப்ராடக்ட் வந்து நம்ம ரீசர் பண்ணால் 200 ரூபி வந்து டிஸ்கவுண்ட் வவுச்சருமே இருக்கதா சொல்கிறாங்க. மேபி அவங்க சைட்டோட வவுச்சராக கூட இருக்கலாம். கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஹிஞ்ச் குவாலிட்டி ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ பெருசாக வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. ஒரு மேட் ஃபினிஷோட வருது. பார்க்குறதுக்குமே வந்து நல்லா இருக்குது. அண்ட் பேக் சைடு வந்து நமக்கு Type C சார்ஜிங் போட்டுருக்கு. இயர்பட்ஸோட ஹூக் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மேட் ஃபினிஷோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக கிளாஸியாக இருக்குது. லுக் வந்து செம்மையாக எலிவேட் பண்ணுது. ஹூக் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணியுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இயர்பட்ஸ் வந்து நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. டிசைன், பில்டு, கம்ஃபர்ட் இதில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இயர் லூப் வந்து ஒரு ஸ்லைடிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம காதில் மாட்டிட்டு தேவையான ஆங்கிள் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தட் கம்ஃபர்டபுளாக வந்து காது மேலே போய் உட்காந்துரும். ஸோ காது உள்ளே போய் கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் பண்ணாது. பட் லாங் வியருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா எஸ் வந்து லாங் வியருக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் ஒன்ஸ் ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம காதுலேருந்து வெளில ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி மாட்டும் போது அந்த கம்ஃபர்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஸ்பிளாஷஸ் வந்து ரெசிஸ்ட் பண்ணும். ஸோ மலையில் எடுத்துகிட்டு போய் கம்ப்ளீட்டாக வந்து நனைஞ்சிடாதீங்க. ஸோ கனெக்டிவிட்டி, காலிங் அண்ட் கேமிங்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் 5.3 பவர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் ரூம்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு பெருசாக வந்து இஷ்யூஸ் நோட்டீஸ் பண்ணல. ஸோ காலிங்க்குமே வந்து ஓரளவு டீசெண்டாக இருக்குது. ரொம்ப பெருசாக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். கேஷுவலாக வந்து பீச் பக்கி பிளிச் மாதிரி கேம் ப்ளே பண்ணும்போது வந்து நீங்கள் பெருசாக இஷ்யூஸ் நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க. பட் இன்டென்ஸ் ஹார்ட்கோர் கேமர் அப்படின்றப்போ வயர்டு இயர்ஃபோன்ஸ் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஆடியோன்னு பார்த்தோன்னா 14.3 mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. SBC AAC கோடக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. ப்ராப்பராக வந்து காதில் லாக்காமல் இருந்தால் அந்த பேஸ் பஞ்ச் வந்து நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பேஸ் பூஸ்டட் ஆடியன்ஸை வந்து ஃபில் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் கிடையாது. ஸோ இதோட ஆடியன்ஸே வந்து கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் தான். ஒரு சைடு வந்து பாட்டு கேட்கணும், இன்னொரு சைடு வந்து என்வாயன்மெண்ட்டில் நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து ஒரு ஃபில் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்கும். ஸோ இண்டோரில் ஒரு க்ளோஸ்ட் என்வாயன்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கேயுமே வந்து நீங்கள் பெருசாக வந்து பேஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பேஸ் வந்து கொஞ்சம் சப்ரஸ் ஆன ஃபீல் தான் இருக்குது. பட் வோக்கல்ஸ் நல்லா கிளியராக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டல் செப்பரேஷன்மே வந்து ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் இதை யூஸ் பண்ணி பாட்டு கேட்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குது. பேட்டரின்னு பார்த்தோன்னா இந்த பட்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம பட்ஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு அரௌண்ட் 9 hours வரும் அப்படின்ற மாதிரி கம்பெனிலேருந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஒரு 50 to 60% வால்யூமில் இண்டோரில் யூஸ் பண்ணுறப்போ ஸோ மினிமமே வந்து ஒரு 7 to 8 hours மாதிரி வந்து பேட்டரி பேக்கப் வருது. பேட்டரி பேக்கப் வந்து பெரிய சாலிடாக இருக்கும். பட்ஸ் வந்து நம்ம ஒன்ஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம்னா பேக் டு பேக் வந்து ஏதாச்சும் ஒரு கண்டினியூஸ் ஸ்ட்ரீமிங்மே வந்து நம்ம இன்வால்வ் ஆகலாம். ஸோ பெருசாக வந்து நமக்கு பேட்டரியில் காம்ப்ரமைஸ் கிடையாது. ஸோ ஒரு வாட்டி வந்து நம்ம கேஸ் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 2 to 3 times வரைக்குமே வந்து பட்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். கேஸ் ஃபுல் சார்ஜ் ஆக அரௌண்ட் ஒரு 2 hours ஆகுது. ஸோ கண்ட்ரோல்ஸ் நம்ம பார்த்தோன்னா வால்யூம் கண்ட்ரோல் வந்து பை டிஃபால்ட்டாக பட்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்குது. பட்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டச் கண்ட்ரோல்ஸ் தான் இருக்குது. சிங்கிள் டைம் டேப் பண்ணால் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். லெஃப்ட் பட்டை சிங்கிள் டைம் டேப் பண்ணும்போது வால்யூம் வந்து கம்மியாகும். டபுள் டைம் டேப் பண்ணும்போது வந்து ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். ரைட் இயர் பட்டை ட்ரிபிள் டைம் டேப் பண்ணும்போது நெக்ஸ்ட் சாங் போகும். லெஃப்ட் இயர் பட் ட்ரிபிள் டைம் டேப் பண்ணும்போது ப்ரீவியஸ் சாங் போகும். கண்ட்ரோல்ஸ்மே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அண்ட் வாரண்டி நம்ம பார்த்தோன்னா அமேசான் வந்து 6 month மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் பாக்ஸில் வந்து கிளியராக 1 year வாரண்டி இருக்கிறத வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ப்ராடக்ட் வந்து எல்லாருக்குமே வந்து சூட் ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நம்ம பார்த்தோன்னா சாம்சங்கோட பட்ஸ் லைவ் இந்த மாதிரி டிசைனோட கொண்டு வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ட்ரூக்கு, பீட்ரானிக், கிராஸ் பீட்ஸ் எல்லாமே வந்து
வந்து OWS லான்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ OWS வந்து இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து OWS ப்ரிஃபர் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றத வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோட சர்க்கிளில் நான் கேட்ட யூசர்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஒரு சீலிங் ப்ரொவைட் பண்ணி அவுட் சைட் என்வரன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நாய்ஸ் வந்து எனக்கு கேட்காம இருந்தால் நான் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அர்பன் ஆடியோட வைப் லூப் ப்ராடக்ட் பற்றி உங்கள் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையும் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட Amazon லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் 80 டீடைல்ஸ் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு ஆதித்யா டெக்.